நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா யானையை பற்றி தாங்க. யானை வந்து என்னென்ன பண்ணும், நம்ம யானைங்களோட பலம் என்னென்ன, அதை பற்றி தாங்க. யானைங்க தாங்க காட்டோட உண்மையான படைப்பாளிகள். எப்படின்னா, அது சாப்பிட்ற அது 20 மணி நேரம் வந்து நடந்துக்கினே இருக்குமா. அது வந்து சாப்பிடும் போது, இந்த பெரிய பழங்கள்லாம் சாப்பிடும் போது அது வந்து சாணங்கள் வந்து இடுமா. அந்த சாணம் விடும் போது அந்த பழத்தை சாப்பிடும் போது அந்த கொட்டைங்க அந்த இதுனா வந்து மண்ணில் வந்து அது வந்து மரமாக மாறுதான். யானைங்க சராசரியாக 300லேருந்து 500 ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து நடக்குமாங்க. யானையில் 2 வகைங்க. ஒன்று ஏஷியா, இன்னொன்று வந்து ஆப்ரிக்கா. அதில் ஆப்ரிக்கா யானை வந்து நல்லா ஹைட்டாக வளருமா. அதில் வந்து ஆண் யானைக்கு மட்டும்தான் இந்த மாதிரி தந்தம் இருக்குமா. பெண் யானைக்கு வந்து தந்தம் இருக்காதான். ஒரு நல்லா வளர்ந்த யானை வந்து 4500 கிலோலேருந்து 7500 கிலோ வரைக்கும் இருக்குமா. அது ஒரு நாளைக்கு சராசரியாக 12 ஹவர்லேருந்து 15 ஹவர் வரைக்கும் சாப்பிடுமா. அதுக்கடுத்தது அது ஒரு நாளைக்கு 150 கிலோ வரைக்கும் அது உணவு எடுத்துக்குமா. அது யானையோட தும்பிக்கையில் நிறைய மசில் இருக்காங்க. அது வந்து ஒரே இதுவில் 350 கிலோ வரைக்கும் அதோட தும்பிக்கையால் தூக்க முடியுமாங்க. யானைங்களுக்கு இந்த மாதிரி நிலநடுக்கம் வந்துச்சுன்னா உணர்கிற சக்தி இருக்காங்க. அது வந்து மற்ற யானைங்களுக்கு சிக்னலும் கொடுக்குங்க. 12 கிலோமீட்டர் தள்ளி உள்ள அந்த இன்னொரு யானைக்கு இங்கேருந்து கத்தியே சிக்னல் கொடுக்குங்க. இந்த மாதிரி ஒரு ஆபத்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. யானை குளிச்சிட்டுக்கு அப்புறம் அது மேலேயே அது வந்து மண்ணை வாரி கொட்டிக்கும். ஏன்னா வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அதுக்கு வந்து நிறைய அலர்ஜிஸ்னால் வர்றதுனால இந்த மாதிரி மண்ணை வாரி அதே கொட்டிக்கும். யானைக்கு ஸ்மெல்லிங் பவர் அதிகமாங்க. அது 19 கிலோமீட்டர் தள்ளி உள்ள தண்ணியும் இங்கேருந்து கண்டுபிடிச்சி கரெக்டாக ஓடி போகுமா. யானை கன்சீவ் ஆயிடுச்சுன்னா அந்த வந்து 22 மாதம் கழித்து தான் அது வந்து குட்டி போடுமா. அது குட்டி வந்து பிறக்கும் போதே 100 கிலோ வரைக்கும் இருக்குமா. ஆனால் அது குட்டி வந்தக்கப்புறமா கூட அந்த குட்டி வந்து நல்லா ஆரோக்கியமாக நடக்குமா. யானைக்கு ஒரு தடவை தந்தம் வஞ்சிச்சுன்னா திரும்பி வளராதுங்க. யானைங்களுக்கு தண்ணியை பார்த்தா ரொம்ப பிடிக்குங்க. அது தண்ணியை பீச்சி விளையாடும். அம்மா யானைங்க வந்து நல்லா ஸ்விம்மும் பண்ணுங்க.